Hi cuties, how are you? I hope all are fine. Stay at your home. Okay, we can start the next online class. என்னன்னு சொல்லி பார்க்கலாமா? இன்னைக்கு நாம கல்வி செல்வமும் பொருட்செல்வமும் அப்படிங்கிற ஒரு உரைநடை தான் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். மலர்விழியும் தமிழரசியும் தோழிகள் இருவரும் பள்ளிக்கூடத்தை விட்டு வெளியில் வந்ததும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள் பற்றி பேசிக்கொண்டு வருகிறார்கள். அப்போது மலர்விழி தன் தோழியிடம், தொலைக்காட்சியில் நேற்று கல்வி செல்வமும் பொருட்செல்வமும் என்ற தலைப்பில் நடந்த பட்டிமன்றத்தை நான் பார்த்து கொண்டிருந்தேன். அப்போது மின்சாரம் போய்விட்டது. அதனால் நடுவரின் தீர்ப்பை என்னால் அறிந்து கொள்ள முடியவில்லை. எனக்கு வருத்தமாக இருந்தது என்று கூறினாள். மலர்விழியும் தமிழரசியும் தோழிகள், இவங்க ரெண்டு பேரும் ஸ்கூல் முடிஞ்சதும் ஸ்கூல் விட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் என்ன பேசிகிட்டு இருக்காங்க? தொலைக்காட்சி, அதாவது டிவி பார்க்குறத பற்றி நீங்களும் பேசுவீங்க இல்லையா குட்டீஸ்? அதே மாதிரி மலர்விழியும் தமிழரசியும் பேசிட்டு வர்றாங்க. அப்போது மலர்விழி சொல்கிறா தன்னோட தோழியான தமிழரசி கிட்ட, தொலைக்காட்சியில் நேற்று கல்வி செல்வமும் பொருட்செல்வமும் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் ஒரு பட்டிமன்றம் நடந்துச்சு. அதை நான் பார்த்துட்டு இருந்தேன். அப்போது திடீர்னு மின்சாரம் போயிடுச்சு, அப்படின்னா கரண்ட்டு போயிடுச்சு. அதனால் நடுவரோட தீர்ப்பை என்னால் அறிந்து கொள்ள முடியவில்லை. அது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது அப்படின்னு மலர்விழி தமிழரசி கிட்ட சொல்லிட்டு வர்றா. அப்போது தமிழரசி சொல்கிறா, வருத்தப்படாதே மலர்விழி, இந்த பட்டிமன்றம் பார்த்தவர்களிடம் முடிவை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இந்த பட்டிமன்றத்தை யாராவது பார்த்துருப்பாங்க இல்லையா, நம்ம அவங்கக்கிட்ட என்ன முடிவுன்னு சொல்லி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதனால் நீ வருத்தப்படாத அப்படின்னு தமிழரசி மலர்விழி கிட்ட சொல்கிறா. உடனே மலர்விழி, சரி தமிழரசி, வா போய்கொண்டே பேசலாம் அப்படின்னு போயிட்டே பேசலான்னு சொல்லி மலர்விழியும் தமிழரசியும் போகிறாங்க. தமிழரசி சொல்கிறா, கல்வி செல்வமா பொருட்செல்வமா எது சிறந்தது என நீ நினைக்கிறாய் அப்படின்னு மலர்விழி கிட்ட கேட்குறா. உடனே மலர்விழி சொல்கிறா, நான் கல்வி செல்வம் தான் சிறந்தது என்று கூறுவேன். மலர்விழி என்ன சொல்கிறா? கல்வி செல்வம் தான் சிறந்ததுன்னு நான் சொல்லுவேன் அப்படின்னு மலர்விழி சொல்கிறா. உடனே தமிழரசி, அதெப்படி அவ்வளவு திட்டவட்டமாக கூறுகிறாய் அப்படின்னு கேட்குறா. அதெப்படி அவ்வளவு ரொம்ப கரெக்டாக கல்வி செல்வம் தான் சிறந்ததுன்னு நீ சொல்கிற அப்படின்னு தமிழரசி மலர்விழி கிட்ட கேட்குறா. உடனே மலர்விழி சொல்கிறா, கல்வி கற்காதவன் களர் நிலத்திற்கு ஒப்பாவான் என்று பாரதிதாசனாரும் கேடில் விழுச்செல்வம் கல்வி என்று திருவள்ளுவரும் கூறியிருக்கிறார்கள் அப்படின்னு மலர்விழி என்ன சொல்கிறா? கல்வி கற்காதவன் களர் நிலத்திற்கு ஒப்பானவன் அப்படின்னு பாரதிதாசன் சொன்னதையும், கேடில் விழுச்செல்வம் கல்வி அப்படின்னு திருவள்ளுவர் சொன்னதையும் தமிழரசி கிட்ட சொல்கிறா. உடனே தமிழரசி, கல்வியின் சிறப்பை கூறிய திருவள்ளுவர் கூட பொருளில்லார்க்கு இவ்வுலகம் இல்லை என்றே கூறியிருக்கிறார். பொருட்செல்வம் இல்லை என்றால் நமது தேவைகளை கூட நிறைவேற்றி கொள்ள இயலாது. கல்வி கற்பதற்கு கூட பணம் வேண்டும் அல்லவா அப்படின்னு தமிழரசி சொல்றா. கல்வியோட சிறப்பை கூறிய அதே திருவள்ளுவர் தான் பொருளில்லார்க்கு இவ்வுலகம் இல்லைன்னு சொல்லியிருக்காரு. அதாவது பொருட்செல்வம் இல்லை அப்படின்னா நம்மளோட தேவைகளை கூட நம்மளால் நிறைவேற்றி கொள்ள இயலாது. கல்வி கற்பதற்கு கூட நமக்கு பணம் வேணும், இல்லை கரெக்டு தானே அப்படின்னு சொல்லி யார்கிட்ட கேட்குறா? தமிழரசி மலர்விழி கிட்ட கேட்குறா. உடனே மலர்விழி சொல்கிறா, பணம் பத்தும் செய்யும் என்பது எனக்கும் தெரியும். வாழ்க்கையை நடத்துவதற்கு பணம் தேவைதான். பணம் படைத்தவருக்கு சொந்த ஊரில்தான் மதிப்பு. கல்வி கற்றவர் சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெறுவர் அப்படின்னு சொல்கிறா. பணம் பத்தும் செய்யும் அப்படிங்கிறது எனக்கும் தெரியும். வாழ்க்கையை நடத்துறதுக்கு பணம் தேவைதான். ஆனால் பணம் வச்சிருக்கிறவங்களுக்கு அவங்க இருக்கிற ஊரில் மட்டும்தான் மதிப்பு இருக்கும். ஆனால் கல்வி கற்றவங்களுக்கு சென்ற இடமெல்லாமே சிறப்பு அப்படின்னு மலர்விழி சொல்கிறா. உடனே தமிழரசி, கல்வி கற்றவர் செல்வம் படைத்தவர்களின் தயவில்தான் வாழ வேண்டி உள்ளது. அதாவது படித்தவங்க கூட யார்கிட்ட பணம் இருக்கோ அவங்களோட தயவில் தானே வாழ வேண்டி இருக்கு அப்படின்னு தமிழரசி சொல்கிறா. உடனே மலர்விழி சொல்கிறா, பொருட்செல்வம் நிலை இல்லாதது. கல்வி செல்வமே இம்மைக்கும் மறுமைக்கும் பயன் தருவது என்றும் அழியாதது. பொருட்செல்வம் கொடுக்க கொடுக்க குறையக்கூடியது, கள்வர்களால் கவர்ந்து செல்லக்கூடியது அப்படின்னு சொல்கிறா. பொருட்செல்வம் எப்படிப்பட்டது? இந்த உலகத்தில் ஒரு நிலை இல்லாதது. ஆனால் கல்வி செல்வம் தான் இம்மைக்கும் சரி மறுமைக்கும் சரி நமக்கு பயன் தருவதாக இருக்கும். என்னைக்குமே அழியாமல் இருக்கிறது கல்வி செல்வம் தான் அப்படின்னு சொல்கிறா. பொருட்செல்வம்ங்கிறது கொடுக்க கொடுக்க குறைஞ்சு போயிடும். கள்வர்களால், அதாவது திருடர்களால் கவர்ந்து செல்லக்கூடியதோ பொருட்செல்வம் அப்படின்னு மலர்விழி சொல்கிறா. உடனே தமிழரசி, பணமில்லாதவன் பிணம், பணமென்றால் பிணம் கூட வாயை திறக்கும் என்ற பழமொழிகளை எல்லாம் நாம் அறிந்தது தானே. கற்றவரால் என்ன செய்ய முடியும் அப்படின்னு தமிழரசி கேட்குறா. பணம் இல்லாதவன் பிணத்துக்கு சமமானவன்,
பணம்னா பணம் கூட வாயை திறக்கும் அப்படிங்கிற பழமொழிகள்லாம் நமக்கு தெரிஞ்சது தானே. கற்றவங்களால் என்னத்தை செய்ய முடியும் அப்படின்னு தமிழரசி கேட்குறா. உடனே மலர்விழி, இன்றைய கல்வி வளர்ச்சி தான் எல்லா முன்னேற்றத்திற்கும் காரணம். அதனால்தான் இன்று நாம் எல்லோரும் வசதியாக வாழ முடிகின்றது அப்படின்னு சொல்கிறா. இன்னைக்கு இருக்கக்கூடிய கல்வி வளர்ச்சி தான் நம்மளோட எல்லா முன்னேற்றத்திற்குமே காரணம். அதனால தான் நாம் இன்னைக்கு எல்லாரும் இவ்வளவு வசதியாக நம்மளால் வாழ முடியுது அப்படின்னு மலர்விழி தமிழரசிகிட்ட சொல்கிறா. உடனே தமிழரசி, புதுமைகளை கண்டறிய கற்றவர்களுக்கு பணமும் தேவைப்பட்டிருக்கும் அல்லவா அப்படின்னு சொல்கிறா. அதாவது நிறைய புது புது முயற்சிகளையெல்லாம் நம்ம செய்கிறதுக்கு கற்றவர்களாக இருந்தாலும் சரி அவங்களுக்கு என்ன தேவைப்பட்டிருக்கும், பணம் தேவைப்பட்டிருக்கும் அல்லவா அப்படின்னு தமிழரசி மலர்விழி கிட்ட சொல்கிறா. உடனே மலர்விழி, ஆம், அதற்காக பணம்தான் உயிர் நாடி என்று கூறுவது தவறு. கல்விதான் அறிவை வளர்க்கிறது. நன்மை தீமைகளை பகுத்தறிந்து நல்வழியில் தன் வாழ்வை அமைத்து கொள்ள வழி செய்கிறது. புதுமைகளை கண்டறிய கற்றவர்களுக்கு பணம் தேவைப்பட்டிருக்கும் தான். அதுக்காக பணம் தான் நம்மளோட உயிர் நாடின்னு சொல்லுவது ரொம்ப தப்பு. கல்வி தான் நம்மளோட அறிவை வளர்க்குது. எது நன்மை எது தீமைன்னு சொல்லி நமக்கு பகுத்தறியறதுக்கு நம்ம நல்வழியில் நம்மளோட வாழ்க்கையை அமைச்சு கொள்றதுக்கு கல்வி தான் நமக்கு வழி செய்யுது அப்படின்னு மலர்விழி சொல்கிறா. உடனே தமிழரசி, பசி வந்திட பத்தும் போகும், வறுமைதான் சமூக தீமைகளுக்கும் காரணமாகின்றது அப்படின்னு சொல்கிறா. பசி வந்துருச்சுன்னா என்னாகும், பத்தும் போகும். அதாவது நம்மக்கிட்ட காசு இருந்தால் தான் நம்மளால் சாப்பிட முடியும். அப்படி காசு இல்லாட்டி நமக்கு பசி வந்துடும். அப்போ நமக்கு அது வறுமை தானே. அப்படி அந்த வறுமை தான் நம்மளோட சமூகத்தோட தீமைகளுக்கெல்லாம் காரணமாகுது அப்படின்னு தமிழரசி சொல்கிறா. உடனே மலர்விழி, வறுமையிலும் செம்மையாக வாழ்பவன் கற்றறிந்தவன், கல்லாதவன் அறியாமையால் தவறு செய்கிறான் அப்படின்னு சொல்கிறா. அதாவது வறுமையில் இருந்தாலும் ரொம்ப செம்மையாக வாழ்பவன் தான் யாரு, கற்றறிந்தவன். ஆனால் இதை படிக்காதவங்க தன்னோட அறியாமையால் தவறு செஞ்சிடறாங்க அப்படின்னு சொல்கிறா. உடனே தமிழரசி சொல்கிறா, அறியாமை உள்ளவன் பணக்காரனாகவே இருந்தாலும் அமைதியான வாழ்வுக்கு கல்வி அவசியம் என்பதை ஒப்புக்கொள்கிறேன். வசதியான வாழ்விற்கு பொருட்செல்வம் அவசியம் என்பதை நீ ஒப்புக்கொள்கிறாயா அப்படின்னு தமிழரசி மலர்விழி கிட்ட கேட்குறா. அறியாமை உள்ளவன் பணக்காரனாகவே இருந்தாலும் அமைதியான வாழ்க்கைக்கு கல்வி அவசியம் அப்படிங்கிறத நான் ஒத்துக்கிறேன். அதே மாதிரி வசதியான வாழ்க்கைக்கு பொருட்செல்வம் தான் முக்கியம் அப்படிங்கிறத நீ ஒத்துக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்குறா. இதே மாதிரியே 2 பேத்துக்கும் விவாதம் நீண்டு கொண்டே இருக்கிறது. மறுநாள் இருவரும் தமிழாசிரியரை சந்தித்து விவாதத்தை கூறுகிறார்கள். 2 பேரும் இதே மாதிரி பேசிகிட்டே இருக்கிறாங்க. அடுத்த நாள் ஸ்கூலுக்கு போகும்போது தமிழாசிரியரை பார்த்து இந்த விவாதத்தை அவர்கிட்ட சொல்கிறாங்க. தமிழ் ஆசிரியர் என்ன சொல்கிறாருன்னு பார்க்கலாம். மக்களிடம் அறியாமை இருளை நீக்கி அறிவு ஒளிபெற செய்வது கல்வி. கல்வி அறிவை நாம் இளமையிலேயே பெறுவதுதான் சிறந்த வழி. இளமையில் கல்வி, சிலையில் எழுத்து என்னும் முதுமொழியை நாம் மறந்துவிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. தமிழாசிரியர் என்ன சொல்கிறாரு, மக்களிடம் அறியாமைங்கிற இருளை நீக்கி அறிவுங்கிற ஒளியை பெற செய்வது கல்வி. கல்வி அறிவை நாம் இளமையிலேயே பெறுவது தான் நம்மளுடைய சிறந்த வழி. இளமையில் கல்வி, சிலையில் எழுத்து அப்படிங்கிற முதுமொழியை நாம் மறந்துவிடக்கூடாதுன்னு மலர்விழிட்டையும் தமிழரசிக்கிட்டையும் தமிழாசிரியர் சொல்கிறாரு. உடனே மலர்விழி சொல்கிறா, ஐயா, கல்வியின் சிறப்பை புரிந்து கொண்டோம். ஆயினும் கல்வியோடு பொருளும் இருக்க வேண்டுமா அப்படின்னு கேட்குறா. கல்வியோட சிறப்பு என்னன்னு நாங்கள் 2 பேரும் புரிஞ்சுக்கிட்டோம். இருந்தாலும் கல்வியோட பொருளும் இருக்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறா. உடனே தமிழாசிரியர் சொல்கிறாரு, ஆம், கல்வியும் பொருளும் ஒரு நாணயத்தின் 2 பக்கங்கள் எனலாம். பொருளுடையவரால் ஆகாதது ஒன்றும் இல்லை. பொருளுடைமை வெற்றி தரும், பெருமை தரும், அழகு தரும். அவை மட்டுமா, உயர்கல்வி பெறும் வாய்ப்பையும் தரும். இல்லாரை எல்லாரும் எள்ளுவர் என்று வள்ளுவர் கூறியதையும் நாம் அறிந்திருக்கிறோம். ஆகவே அடிப்படை வாழ்க்கை தேவைகளுக்கு பொருள் கட்டாயம் தேவை. ஆனால் நம்மை மேன்மைப்படுத்துவது கல்விதான் என்பதில் எல்லளவும் ஐயமில்லை அப்படின்னு சொல்கிறாரு. கல்வியும் பொருளும் ஒரு நாணயத்தோட 2 பக்கம்னு சொல்லலாம். பொருள் வச்சிருக்கிறவங்களால எந்த ஒரு விஷயமே பொருளுடையவரால் ஆகாதது அப்படிங்கிற எந்த ஒரு காரியமுமே செய்ய முடியாது அப்படின்னு இல்லை.
பொருளுடைமை வந்துட்டு வெற்றியை தரும், பெருமையை தரும், அழகை தரும். அது மட்டுமா நம்மளோட உயர்கல்வி பெறும் வாய்ப்பையும் நமக்கு பொருட்செல்வம் தருது. இல்லாரை எல்லாரும் எள்ளுவர் அப்படிங்கிற வள்ளுவர் கூறிய வாக்கை நாம் தெரிஞ்சிருக்கிறோம்ல. ஆகவே அடிப்படை வாழ்க்கை தேவைகளுக்கு பொருள்ங்கிறது கட்டாயம் தேவைதான். ஆனால் நம்மளை மேன்மைப்படுத்துவது கல்வி தான் அப்படிங்கிறதுல எல்லளவும் ஐயமில்லைன்னு சொல்கிறாரு. உடனே தமிழரசியும் மலர்விழியும், உண்மைதான் ஐயா, கல்வியால் அறிவுத்தெளிவு உண்டாகும், பொருளால் நம் வாழ்வு வளம் பெறும் என்பதை புரிந்து கொண்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயா, நீங்கள் சொல்கிறது உண்மைதான். கல்வியால் நம்மளோட அறிவு தெளிவு உண்டாகும், பொருளால் நம்மளோட வாழ்க்கை வளமாக இருக்கும் அப்படிங்கிறத நாங்கள் புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே குட்டீஸ், நீங்களும் அதே மாதிரி தான் இருக்கணும். நம்மளுடைய வாழ்க்கைக்கு கல்வி செல்வமும் தேவை, பொருட்செல்வமும் தேவை அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஓகே குட்டீஸ், தேங்க்யூ.